அஸ்ஸலாமு அலைக்கும் தமிழ் FM நேயர்களே, இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம் எங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு இஃப்தாருடைய நேரத்தில் நன்னாரி மில்க் ஷேக் கொண்டு எப்படி செய்வதுன்னு நாங்கள் இப்போ பார்ப்போம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னான்னு பார்த்தால் எடின்பரோ நன்னாரி கோடியல் 50 ml, ஃப்ரெஷ் மில்க் 100 ml, ஐஸ் கியூப்ஸ் 50 ml, 2 ஸ்கூப்ஸ் ஐஸ்கிரீம்ஸ். ஃபர்ஸ்ட்டுக்கு எடின்பரோ நன்னாரி கோடியல், ஃப்ரெஷ் மில்க், ice cubes, ice cream. இப்போ எடின்பரோ நன்னாரி மில்க் ஷேக் ரெடி.